வெல்கம் டு நைன் ஸ்பாட். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, சாம்சங் M51 அந்த ஃபோனோட ரிவ்யூ கிடையாது, ஜஸ்ட் யூசேஜ் எப்படி இருக்குது, அதோட கிளாரிட்டி, ஃபோன் கிளாரிட்டி அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்ன இருக்குது அண்ட் என்ன பெஸ்ட் இருக்குது அதுலன்றது தான் சொல்ல போகிறேன் நான். ஸோ இது நான் வாங்கல, நான் வந்து ரிவ்யூ யூஸாக என்னோடய ஃப்ரெண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து வாங்கி நான் உங்களுக்காக ரிவ்யூ கொடுக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த அன்பாக்சிங்காகவே இருக்குது. ஸோ அந்த அன்பாக்சிங்கும் பிரிக்க போகிறோம் நம்ம. ஸோ நிறைய பேர் வந்து அந்த M51 வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ப்ரைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்குது நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். லெட்ஸ் ஸ்டார்ட். இதுதான் அந்த அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 25,000. சாம்சங் M51. ஸோ பாக்ஸிங்கே செம்மையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ இதை நான் பிரிக்க போகிறேன். இந்த பாக்ஸிங்கில் வந்து என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் சிம் கார்ட்ஸ் ஒன்லி அப்படின்னு போட்டிருக்காங்க. தென் அவங்க போட்டிருக்காங்க சாம்சங் கேலக்ஸி M51. தென் பிளாக் கலர், ரேம் வந்து 8GB அண்ட் ரோம் வந்து 128GB. தென் நிறைய பார் கோட்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் இப்போ நான் பிரிக்க போகிறேன். நைஸ், சீரியஸ்லி பிளாக் கலரில் அப்படியே நிற்குது. இது ஃப்ரண்ட் பக்கமாக இல்லை பேக் பக்கமாக தெரியல. டிஸ்பிளே ரொம்ப பெருசாக இருக்குது, செம பெருசாக டிஸ்பிளே. ஐ திங்க் இது ஃப்ரண்ட்டுன்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட் நைஸ், வெரி நைஸ். சீரியஸ்லி பிளாக் செம்மையாக இருக்குங்க, ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்க, கை அளவு கூட இல்லை, இவ்வளோ இருக்குது. 4 கேமரா இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? 4 கேமரா இருக்கும், ஒரு ஃப்ளாஷ் லைட் இருக்குது. இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ஜர், பிளாக் சார்ஜர் அண்ட் கேபிள், அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. ஹெட்செட் கொடுத்துருக்கலாம், ஒன்லி சார்ஜர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இருந்தது அந்த பாக்ஸிங்கில், 3 மட்டும் தான் இருக்குது. நான் ஒன்று மறந்துட்டேன், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸில் வந்து இன்னொரு இது இருக்குது. ஓகே, இங்கே தான் வந்து இன்ஜெக்ஷன் பின் கொடுத்துருக்காங்க, சிம் கார்டோட இன்ஜெக்ஷன் பின். தென் உள்ளே வந்து தான் அந்த இது கொடுத்துருக்காங்க, குயிக் ஸ்டார்ட் கைட். இங்கே பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க நானோ சிம் கார்டு 2 போடலாம். தென் ஸோ இந்த மொபைல் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் 7000 mAh பேட்டரி கெப்பாசிட்டி இருக்குது. ஐ திங்க் 2 days கூட இருக்கும்னு நினைக்கிறேன் பேட்டரி. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. OnePlus எல்லாத்தோட தாண்டி தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து 7000 mAh வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன், எப்படி ஸ்லாட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக ரொம்ப பெரிய டிஸ்பிளே. இங்கே பாருங்கள், கைக்கு நான் எப்படி பிடிச்சினா இப்படி தான் வருது, இவ்வளோ பெரிய லென்த் வருது, ரொம்ப பெரிய டிஸ்பிளே இது. சீரியஸ்லி நைஸ், பார்க்க சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக எல்லாமே அந்த டிஸ்பிளே அரவுண்ட் கூட அந்த ஃபுல்லாமே வந்து டிஸ்பிளே தான் இருக்குது. ஐ மீன் நீங்கள் இங்கே நம்மளோட முன்னே ஓல்டு வெர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கே ஸ்பேஸ்லாம் இருக்கும், கேமராக்கு இங்கே ஸ்பேஸு அப்படிலாம் இருக்கும். பட் ஃபுல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எங்கே ஃப்ரண்ட் பிரிண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சைடில் வச்சுருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் பிரிண்ட் இங்கே பாருங்கள், சைடில் வச்சுருக்காங்க ஃபிங்கர் பிரிண்ட்.
அண்ட் தென் இது மேக்ஸிமைசேஷன், வால்யூம் மேக்ஸிமைசேஷன், அப்புறம் வந்து மினிமைசேஷன். அண்ட் தென் இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இங்கே என்னன்னா இதுதான் ஸ்லாட்ஸ் போடுற இடம். ஸோ அப்படியே வந்து கேமரா. ஸோ கேமரா குவாலிட்டியில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வந்து ஃபோன் வாங்கினாலே வந்து கேமரா ஒழுங்காக இருந்தாலே, கேமரா ரொம்ப அழகாக இருந்தாலே வந்து நம்மளுக்கு வாங்கணும்னு தோணும். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எல்லாருமே கேமராக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ இதோட கேமரா எப்படி இருக்குன்னு நான் காட்ட போகிறேன். ஆக்சுவலாக செல்ஃபி ஃபஸ்ட் எடுத்து பார்க்குறேன். ஓ நைஸ், சீரியஸ்லி சத்தியமாக சூப்பராக இருக்குது. நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த பிக்கோட இது வந்து நான் கீழே போடுறேன். அதில் வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் டேக், ஃபோட்டோ, வீடியோ அண்ட் மோரில் வந்து அனிமேஷன்ஸ், அந்த எல்லா ஃபோன்ஸில் இருக்கிற மாதிரி லைஃப் ஃபோக்கஸு, ஹைப்பர் லேப்ஸ், ஸ்லோ மோஷன், சூப்பர் ஸ்லோ மோஷன், நைட்டு, மேக்ரோ, லைஃப் ஃபோக்கஸு, ப்ரோ, ஃபுட்டு. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறையவே இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த ஃபோனில் வந்து வீடியோ கிளாரிட்டி அண்ட் வாய்ஸ் கிளாரிட்டி, ஆடியோ கிளாரிட்டி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த ஃபோனில் நான் வீடியோ எடுக்க போகிறேன். இப்போ நெக்ஸ்ட் வர வீடியோ வந்து இந்த ஃபோனில் எடுத்தது தான். ஸோ நீங்களே வந்து அது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதோட ஆடியோ கிளாரிட்டி அண்ட் வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்றது. ஓகே, லெட்ஸ் ஸ்டார்ட். ஓகே, ஆக்சுவலாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து எந்த ஃபோனோடதுன்னா சாம்சங் M51. நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோவே எடுக்கிறேன். ஸோ வாய்ஸ் கிளாரிட்டி வந்து எப்படி இருக்குன்னு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக தெரியும். இதோட ஸ்பீடோட ரேஞ்ச் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 32 MP அந்த அளவுக்கு வந்து கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க. சீரியஸாகவே கிளாரிட்டியாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியுது. அப்படியே அங்கே அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்டாக ஒரு லேயர் மேலே இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அது விவோ நான் வச்சுருந்தது. ஸோ இந்த ஃபோன் வந்து M51. ஸோ எல்லாமே வந்து பக்க கிளாரிட்டியாக இருக்குது. பார்க்கவே வந்து எனக்கு தெரியல, ஐஃபோன்லேயும் கிளாரிட்டி இருக்கும். பட் ஆனால் OnePlusல வந்து கூட அந்த ஒயிட்டாக ஒரு மேலே ஒரு இது இருக்கும். நானும் யூஸ் பண்ணியிருந்துருக்கு. ஸோ அதனால் அந்த விட வந்து இது ரொம்ப அழகாக இருக்குது தான் சொல்லுவேன். இப்போ வந்து இந்த கேமராவில் வந்து ஜூம் அவுட், ஏன்னா 4 கேமரா கொடுத்துருக்காங்க. அல்ட்ரா மேக்ஸு அண்ட் ப்ரைமரி கேமரா, ரொம்ப டெப்த் கேமரா அண்ட் மேக்ரோ நிறைய கொடுத்துருக்காங்க. 4 கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக வந்து கிளாரிட்டி நல்லாவே இருக்கும். 7x வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மைன்யூட்டாக இருக்கிறது கூட தெரியுது. பட் அந்தளவுக்கு லாஸ்ட்டில் இருக்கிறது அந்தளவுக்கு கிளாரிட்டி வரல. பட் ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. ஐ மீன் ஆனால் வந்து மொபைலோட டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு பிளாக் ஷைனியில் இருக்குது. இதேமாதிரி ப்ளூ கலரில் கூட இருக்குது. பட் ஆனால் பிளாக் கலர் வாங்கியிருக்காங்க. ஸோ பிளாக்காக ஷைனிங்காக இருக்குது. சீரியஸாகவே நல்லா இருக்குது. ஒரு ஸ்லிம் செட், ஒரு காம்பேக்டான ஒரு மொபைல் ஃபோன் தான் இது. நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா வந்து நீங்கள் ரொம்ப காசு கொடுத்து வந்து OnePlusலாம் வாங்குறத விட சாம்சங்காக வாங்கிக்கலாம். பிகாஸ் ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ், 25,000. அண்ட் தென் பேட்டரி கெப்பாசிட்டி, கேமரா கிளாரிட்டி எல்லாமே இருக்குது. ஸ்பெசிஃபிகேஷன் அந்தமாரி 128 GB இருக்குது. ஸோ இதுக்கு வந்து மெமரி கார்டே தேவை கிடையாது. பட் ஆனால் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஸ்லிம் ஸ்லாட்ஸ் எப்படி இருக்குது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, பாருங்கள், 2 நானோ அண்ட் 1 மெமரி கார்டு போடுற மாதிரி இருக்குது. நிறைய ஆப்ஸ் வச்சுருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸு, அமேசானு, இன்பில்ட்டாகவே நிறைய இருக்குது. டெய்லி ஹண்ட்டு, கூகுள் சம்மந்தப்பட்டது மொத்தமே இருக்குது. ப்ளே ஸ்டோரு, ஃபேஸ்புக், கேமரா, சார்ஜிங் ஸ்பீட் போட்டு பார்த்தோம் 25 வாட்ஸ் வருது. ஸோ ரொம்பவே வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸ். நம்ம OnePlus ப்ரிஃபர் பண்ணுறத விட நான் சொல்லுவேன் M51 கூட ப்ரிஃபர் பண்ணலாம். இஸ் த பெஸ்ட் ஒன். அண்ட் தென் இங்கே பார்த்தீங்கன்னா ஹெட்செட் ஜாக் இருக்குது. OnePlusல கிடையாது, இதில் வந்து இருக்குது. இங்கே இருக்குது, இங்கே தெரியுதுங்களா உங்களுக்கு ஹெட்செட் ஜாக்கு. ஸோ அண்ட் தென் அப்புறம் டிஸ்பிளேக்கு வந்தாச்சு. உங்களுக்கு கிளார் அடிக்கிறதுனால நமக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங். பை, டேக் கேர்.